जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 13வது நாள்ல நம்ம இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம், இயற்கை அனுபவிப்பவர் மற்றும் அதனுடைய உணர்வு. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 35 ஸ்லோகங்கள் இருக்குதுல. பிரணத்தி வாசிக்கிறீங்களா யாராவது? हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्री राधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय हो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः। नमः ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् निति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. இன்னைக்கு நம்ம சீக்கிரமா முடிக்கணும்ன்றதுனால வேக வேகமா படிச்சிருங்க, லேட் பண்ணாதீங்க ஸ்லோகம் வாசிக்கிறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. இது உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். சோ நேத்து நம்ம 12வது அத்தியாயம் பார்த்தோம், 20 ஸ்லோகங்கள். அதுல பக்தி மற்றும் உருவமற்ற நிலை, இதில் 2 விதத்துல பக்தி செலுத்துறவங்க யார் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் கடமைகளோடு சேர்ந்து பக்தி செய்பவர்களே மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்றத சொன்னாங்க. நேத்து நம்ம 6 விதமான பக்தியோட நிலைகள் பார்த்தோம். யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. என்னென்ன அந்த 6 விதமான நிலைகள்? உயர்ந்தது எது? உயர்ந்த பக்தி அனன்ய பக்தி. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். அனன்ய பக்தி. அடுத்தது, அடுத்த லெவல் சாதன பக்தி. சாதன பக்தி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட்
நிஷ்காம கர்ம யோகம். ஹரே கிருஷ்ணா. நிஷ்காம கர்ம யோகம். ஓகே, அடுத்தது அடுத்தது சகாம கர்மம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் தியான யோகம், ஞான யோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. பக்தர்களுக்கு உண்டான தகுதிகள் யாராவது சொல்லுங்க, ஒரு 2-3 தகுதிகள் சொல்லுங்க பார்க்கலாம். பக்தர்களோட தகுதிகள் என்ன? இன்ப துன்பம் சமமா நினைக்கணும், மான அவமானத்தை சமமா நம்ம நினைக்கணும், நண்பன் எதிரியை சமமா நினைக்கணும். ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இன்னும் வேற யாராவது சொல்றீங்களா? பிரபுஜில யாராவது ஒருத்தர்? ஓகே, சோ இன்னைக்கு நம்ம 13வது அத்தியாயம் போயிடலாம். கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். அர்ஜுனன் திருப்பி இங்க 6 கேள்விகள் கேட்கிறார். களம் என்பது என்ன? இந்த களத்தில் இருக்கக்கூடிய அனுபவிப்பவர் யாரு? இந்த இயற்கை என்பது என்ன? எந்த ஞானத்தை பெற வேண்டும்? இதெல்லாம் வந்து இன்னைக்கு கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். அதற்கு உண்டான விளக்கத்தை பகவான் சொல்றார். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 18 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 6 அத்தியாயமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் ஞான யோகத்தை பற்றி நமக்கு விளக்குகின்றது. நம்ம பக்தியில கூட பகவான் சொன்னார் இல்லையா, அந்த கடைசியாக இருக்கக்கூடிய நிலை, மேற்கூறிய அத்தனையும் உன்னால பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஞான பக்தி, ஞான யோகத்தையாவது செய்யணும் அப்படின்னு. ஏன்னா பகவானை பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக அவர் மீது நமக்கு பற்று வரும் என்பதற்காக இல்லையா. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞான யோகம், இந்த கடைசி 6 அத்தியாயம் ஞான யோகம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போறோம். பகவானை பத்தின அறிவை நம்ம வந்து வளர்த்து கொள்ள போகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத த்ரயோதசோऽध्यायः கஷேத்ரஜ்ஞ யோக. முதல் மற்றும் 2வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ கஷேத்ரம் கஷேத்ரஜ்ஞ ஏவச ஏகத் வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கோஷவா. ஸ்ரீ பகவான் உவாச இதம் சரீரம் கௌந்தேய கஷேத்ரம் இத்ய பிதீயதே ஏதத் யோ வேதிதம் பிராஹுயு கஷேத்ரஜ்ஞ இதி தத் இதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து அவர் கேள்வி கேட்கிறார் 6 விஷயங்களை பத்தி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷ, கலம் கஷேத்திரம், கலத்தை அறிபவன் கஷேத்ரஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு பகவான் ஆன்சர் பண்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தின் மகனே, இந்த உடல் கலம் என்று அறியப்படுகின்றது. ஏன்னா இந்த உடலை வைத்துதான் நாம் கர்மங்களே செய்கின்றோம். அதனால் இந்த உடல் வந்து கலம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடலை பற்றி அறிந்து கொள்பவன் நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா. அந்த ஞானத்தை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா கஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரகிருதி, அந்த இயற்கை என்ன, படைக்கப்பட்ட மற்றும் அந்த ஆத்மாவிற்கு உண்டான சுபாவம் அது என்ன அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். யார் இதை அனுபவிப்பவர்? நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான் அனுபவிக்கிறோம் ஆத்மா இல்லையா. இல்ல, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரபிரம்மம் பரமாத்மா வந்து அனுபவிக்கின்றார். ஞானம், கஷேத்திர மற்றும் கஷேத்ரஜ்ஞனை புரிந்து கொள்வது, உடலை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் புரிந்து கொள்வது வந்து பாத்தீங்கன்னா ஞானம். நேயம், நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்கணும் அப்படின்னாக்கா பரமாத்மாவே அடைதலே நமது இலக்காக இருக்க வேண்டும். சோ இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனன் கேட்கிறார், இயற்கை என்பது என்ன? பிரகிருதி, இந்த பிரபஞ்சம் முழுவதும் படைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த ஆத்மாவின் சுபாவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவை செய்வது. யார் வந்து அனுபவிப்பவர்? பரமாத்மா. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பரமாத்மா சிரோதகசாயி விஷ்ணுவாக வீற்றிருக்கின்றார். அவரே அனுபவிப்பவர். நம்ம முதலே பார்த்திருக்கோம், சாக்ஷாத் பரமபுருஷர் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவரே கட்டுப்பாட்டாளர், அனுபவிப்பாளர். நம்ம வந்து நம்மளுடைய ஆத்மாவையும் உடலை பற்றி மட்டும்தான் அறிவோம். ஆனால் பகவான் வந்து ஒவ்வொருத்தரை பத்தியும் அறிவார் இல்லையா. ஏன்னா அவர் எல்லார்கிட்டையும் வந்து பரமாத்மா ரூபத்தில் வியாபித்திருக்கின்றார். கலம் எது? இந்த உடல். இந்த உடலை யூஸ் பண்ணிதான் வந்து நம்ம செயல்களை செய்கின்றோம், கர்மாவை செய்கின்றோம். இந்த கலத்தை அறிபவர் அவன் பாத்தீங்கன்னா அந்த உடலையும் ஆத்மாவையும் பிரித்து அறிந்து கொள்வது.
சோ அதுவே வந்து நம்மளுடைய ஞானம் என்று அறியப்படுகின்றது. நம்மளுடைய இலக்கு எதுவாக இருக்கணும்? பகவானை அடைவது, பரமாத்மாவை அடைவது. 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. क्षेत्रज्ञं चापि मां वित्ति सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञो ज्ञानं च तत् ஞானம் மதம் மம। ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி। கிருஷ்ண பிரபுஜி. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். பகவானை பற்றி அறிந்து கொள்ள அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அல்டிமேட்டா அவர் என்ன சொல்றார்? நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா. ஆத்மாவையும் பரமாத்மாவையும் அறிந்து கொள்வதே ஞானம். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்றாங்க. 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ऋषिभिः बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदश्चैव हेतुमद्भिर्विनिश्चितै। ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி। கிருஷ்ண மாதாஜி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. சாங்கிய யோகம் இல்லையா? இந்த உடலை பற்றின, ஆத்மாவையும் பற்றின அறிவு நிறைய நூல்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு, வேத நூல்களில். குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. நான் என்ன செயல் செய்கின்றனோ அதற்கு ஏற்றாற் போல என்னுடைய, கண்டிப்பா நம்ம வந்து அந்த கர்மாவில இருந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. எல்லா ஒரு வினைக்கும் வந்து ஒரு எதிர்வினை இருக்கின்றது இல்லையா? காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். அது மட்டும் இல்லாம நமக்கு பாத்தீங்கன்னா அந்த 5 விதமான என்ன சொல்றது, இந்த 5 விதமான நிலைகள்ல வந்து நம்ம பிணைக்கப்பட்டிருக்கோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அன்னமய அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய இது மொத்த குறிக்கோளும் வந்து நம்ம இந்த உணவு உண்பது, அது பேசிக் அந்த இதுலதான் இருக்கும். சாப்பாடு சம்பந்தப்பட்டது அந்த மாதிரியான இதுலயே நம்ம வந்து அடைபட்டு விடுவோம். பிராணமய அப்படின்றது வந்து அடுத்த லெவல். அதாவது நம்மளுக்கு இந்த பௌதீக உலகத்தில் தேவையான அந்த அடிப்படை தேவை, அதுல வந்து நம்மளுடைய மூச்சு பயிற்சி முதல் கொண்டு நம்மளுக்கு உண்டான இந்த மாஸ்லோ ஹையரார்கி தியரின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து 5 நிலை இருக்கு. இந்த பேசிக் நீட்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். ஒரு மனிதனோட வாழ்க்கை எடுத்தோம்னா முதல்ல அவனோட பேசிக் நீட்ஸ், அதுல வந்து பாத்தீங்கன்னா உணவு, உடுக்க வேண்டிய உடை, அதுக்கப்புறம் வந்து அவன் இருக்க வேண்டிய இடம், அந்த இதெல்லாம் வரும் அந்த லெவல். அது போல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்மாவோட குறிக்கோள் வந்து இப்படி ஆக நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். பிராணமயா அதுல வந்து பாத்தீங்கன்னா அகைன் ஜடப்பற்றோட அவங்க வந்து கடமைகளை செய்யறது. ஞானமயா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இன்னொரு பெயர் மனோமயா. நம்மளுடைய அந்த ஆத்மா தன்னுணர்வை பற்றி அறிந்து கொள்வது, ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது, அது ஞானமயா. பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானமயா. பகவான் உயிருள்ள, உயிரற்ற, அசையும் அசையாத எல்லாவற்றிலும் வந்து பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்றது, அவரை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானமயா. கடைசியா நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனந்தமயா. தூய பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் பகவானுடைய அந்த லீலைகள், அவருடைய பெயர்கள், அவருடைய குணங்கள், சுபாவங்கள், அதுல வந்து அவங்க எப்போதும் வந்து ஆனந்தமாக இருக்கின்றார்கள். அது வந்து ஆனந்தமயா. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு மனித பிறவிகளும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிலைகளை வந்து நம்மளே வகுத்துக் கொள்கின்றோம். அந்த இலக்கு அன்னமயா, பிராணமயா. அன்னமயா வெறும் மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் மட்டும்தான். பிராணமயாவும் ஜடப்பொருள் பற்றினது. ஞானமயா ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது. விஞ்ஞானமயா பகவானை பற்றி அறிந்து கொள்வது. ஆனந்தமயா வந்து எப்பவும் சந்தோஷமாக பகவானிடத்தில் சரணடைவதன் மூலமாக நம்ம வந்து கஷ்டத்தை கூட நல்ல சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு போவோம். அது வந்து ஆனந்தமயா. தூய பக்தர்களிடத்தில் அது இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 6வது 7வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாபூதான் யஹங்காரோ புத்தி அவ்யக்தம் ஏவச இந்திராயாணி தஷ்யகம் ச பஞ்சநேத்ரிய கோசாரக இச்சாசேஷ சூகம் துகம் சங்காதஷ் சேனாத்ருதி ஏகச்சேத்ரம் சமாசேன ச விகார உதாகிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த மனித இது வந்து பாத்தீங்கன்னா 23 மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
இந்த உடல். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. செயல்களின் களம் எது? இந்த உடல். சோ இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 23 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல்னு 2ஆக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம இந்த உயிர் போனதுக்கு அப்புறம் ஆத்மா மட்டுமே வெளியேறுகின்றது. அது வெளியேறும் போது பாத்தீங்கன்னா த்ரூ அவுட் த லைஃப் நம்ம என்ன கர்மா பண்ணமோ அது வந்து நம்மளுடைய அந்த சூக்ஷ்ம உடல்ல 3 லேயர் இருக்கு. மனம், புத்தி, பொய், அகங்காரம். அதுல வந்து படிந்து அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு உடலை நம்ம வந்து அடைகின்றோம் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த களமாகப்பட்டது 23 மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். 8 முதல் 12வது ஸ்லோகம். 4 ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆசார்யோ பாசனம் சௌக்ஷம் ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரஹ இந்திரியானூர் தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அசக்திர் அனிபிஸ்வங்கஹ புத்ரா ருஹாதிஷு நித்யம் ச சம சித்தத்வம் இஷ்டானி ஸ்தோப பத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேத்வித்வம் அரதிர் ஜன சம்சதி அத்தியாத்ம ஞானம் நித்யத்வம் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் ஏதச் ஞானம் இதி புரோக்தம் அஜ்ஞானம் அதோ அன்யதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேட்டார் இல்லையா, ஞானம் என்பது என்ன அப்படின்னு. சோ இங்க பகவான் சொல்றாரு இந்த மாதிரியான குணங்கள் இதை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்வதுதான் ஞானம். என்ன அது? அடக்கம் என்பது என்ன? கர்வமின்மையாக இருப்பது, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம சொல்லியிருக்கோம் இந்த கடைசி 6 அத்தியாயம் நமக்கு ஞான யோகத்தை பார்க்க போகின்றோம்னு. அந்த கரெக்டான ஒரு ஆன்மீக குருவை அணுகுதல் ஒரு நமக்கு கிடைத்த அந்த அறிவு, அந்த ஞானத்தை யூஸ் பண்ணி கரெக்டான ஆன்மீக குருவை வந்து அணுகுதல். தூய்மை, தூய்மை என்பது அகத்தூய்மை, புறத்தூய்மை இரண்டும். தளராமல் இருப்பது, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா நம்மளே பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள். அதுல என்ன நமக்கு ஒரு அகங்காரம் இல்லையா? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த பிரைமரி மிசரிஸ் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல் மீன்ஸ் அதெல்லாம் கடந்து போறது. குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அதற்காக எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து சந்நியாசம் போறது கிடையாது. நம்மளுடைய கடமைகளை செய்து கொண்டு அந்த கடமைகள் செய்யும் போது அதுல கிடைக்கக்கூடிய விளைவுகளின் மீது பற்றற்று இருப்பது. அர்ஜுனனுக்கே வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அதனுடைய விளைவு பற்றி உனக்கு அதிகாரம் இல்லைன்னு. அது நமக்கும் பொருந்தும் இல்லையா? விருப்பு வெறுப்புகளில் சமநிலையில் இருத்தல், என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன்னா அந்த கலியுகம் துக்காலயம் அசாஸ்வதம். கொஞ்சம் நம்ம வந்து அசந்தாலும் நம்ம வந்து யோகமாயா நம்மளை வேற எங்கேயோ இழுத்து சென்று விடும். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்று பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். என்னதான் நம்ம டபுள் டாக்டரேட் டிகிரி வாங்கினாலும் அதெல்லாம் வந்து யூஸ்லெஸ். பகவானை பத்தின ஞானம் இல்லாம அது வந்து என்னது, வெறும் ஜஸ்ட் பேப்பர், அவ்வளவுதான் இல்லையா? சோ அதை வந்து பகவான் இங்க கிளியரா நமக்கு சொல்றார். ஒரு இதுலயும் நமக்கு வந்து பக்தியோட முக்கியத்துவத்தை வந்து பகவான் சொல்லிட்டு இருக்கார். 13வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நேயம் யத்தத் பிரவஷ்யாமி யத் ஞாத்வாம்ருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாஷத் உச்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது.
சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு என்ன சொல்றாருனாக்கா அமிர்தம் இத பத்தி தெரிஞ்சுக்கிறது மூலமாக இது வந்து ரொம்ப நேத்து கூட மாதாஜி சொன்னாங்க இது மெட்டாபிசிக்ஸ் மாதிரி 13 சாப்டர் அப்படின்ட்டு. சோ வந்து அமிர்தம் போல இருக்கக்கூடிய அந்த அறியப்படக்கூடிய பொருளை பற்றி உனக்கு விளக்குகின்றேன். இத வந்து ஆனா இது எனக்கு கீழ்ப்பட்ட சக்தி தான். இத வந்து பிரம்மன் என்றும் ஆத்மா என்றும் அழைக்கப்படுவது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. இதன் வந்து எதிலையும் பந்தப்படுவதில்லை அப்படின்றத பார்க்கலாம். 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்தரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வப்ருச் சைவ நிர்குணம் குண போக்த்ரு ச. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சோ இங்க வந்து பகவான் சொல்றார் எதை பத்தி தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ. சோ அது வந்து சாக்ஷாத் பகவான் பரமாத்மாவை பற்றி சொல்கின்றார். முழுமுதற் கடவுளை 3 ரூபங்களில் நம்ம வழிபடுகின்றோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாருனாக்கா பரமாத்மாவை அவர் சொல்லியிருக்காரு எனக்கு கீழ்ப்பட்ட சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பகவான் பரமாத்மா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் எதுவும் கிடையாது. ஆனா எல்லா உயிர்வாழிகளையும் அவரே பராமரிக்கின்றார். ஆனாலும் அவர் பற்றற்று இருக்கின்றார். அவர் இயற்கையின் குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். என்ன அது இயற்கையின் குணங்கள்? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் பார்த்தோம். இந்த ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர், அவரே கட்டுப்பாட்டாளர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. बहिरन्तर्ष्य हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. बहिरन्तर्ष्य भूतानाम् असरं सरं एव स सूक्ष्मत्वात् तत् अविज्ञेयं दूर सदं சாந்திகே ச தத். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரம உண்மை அவர்தான் வந்து உண்மை. பரம உண்மை. அதுக்கு மேல ஒண்ணுமே இல்ல. சத்தியம். எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் பகவான் இருக்கின்றார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் அவர் இருக்கின்றார். நம்ம பார்த்தோம் இல்லையா? அசையாதவற்றில் இமயமலையாக நான் இருக்கின்றேன் பகவான் சொல்லியிருக்கார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் நம்ம சூட்சுமம்னா என்ன? நம்ம கண்களுக்கு புலப்படாதவர். இந்த ஜட கண்களின் மூலமாக பகவானை பார்க்க முடியாது. அதுக்கு நமக்கு வந்து டிவைன் ஐஸ் வேணும் இல்லையா? ஒரு மைக்ரோ ஆர்கானிசமே வைரஸே நம்மளால பார்க்க முடியல. பகவானை பார்க்கறது எப்படின்னா ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் நான் வந்து இந்த மாயா சக்தியால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல மக்களுக்கு வந்து இந்த 3 குணங்களில் வந்து அவங்க கட்டுப்பட்டு இருக்கிறதுனால என்னை அவங்களால பார்க்க முடியல. மற்றபடி அவர் தான் சொல்றாரு இல்லையா பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் எல்லா இடத்திலும் அவர் இருக்கார். ஆனா நம்மளுடைய இந்த பௌதிக கண்களின் மூலமாக அவரை பார்க்க முடிவதில்லை. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். நம்ம பார்த்தோம் இந்த 14 லோகங்களுக்கும் மேல கோலோக விருந்தாவனம் இருக்குன்னு பாக்குறோம். ஆனா அவ்வளவு தூரத்துல இருந்தாலும் பகவான் பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம அங்க வந்து புரிஞ்சு கொள்ளலாம். 18வது ஸ்லோகம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி மாதாஜி. 14வது ஸ்லோகம் எது மாதாஜி? 14th எது மாதாஜி? 14th இந்த ஸ்லைட்ல வரலைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராம் அபிதத் சரிங்க மாதாஜி. தமச பரம் சரிங்க உச்சதே மாதாஜி. சரிங்க ஞானம் மாதாஜி. ஞேயம் ஞான கம்யம் ஹிருதி சர்வஸ்ய இஷ்டிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரபுஜி புக் கையில வச்சிருக்கீங்களா பிரபுஜி? மாதாஜி இருக்குங்களா? 14வது ஸ்லோகம் கொஞ்சம் வாசிங்க. மாதாஜி கேக்குறாங்க. 14. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண சர்வ மாதாஜி. சர்வத பாணி பாதம் தத் சர்வதோ அட்சி ஹீரோமுகம் சர்வத ஓகே சர்வம் ஸ்ருதிமல் ஆவித்ய திஷ்டதி. சர்வம் ஆவருத்திய திஷ்டதி. அது எனக்கு இருக்கு மாதாஜி. அது எனக்கு இருக்கு மாதாஜி. ஓகே அது எனக்கு இருக்கு மாதாஜி. என் புக்ல இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே மாதாஜி. உங்க டவுட் என்னங்க மாதாஜி? ஆனா 14 நீங்க போடல அதான் கேட்டேன். இல்ல எனக்கு இருக்கு. அதுதான் சர்வத அதுதான் பாணி. நம்ம வெறும் முக்கியமான சில ஸ்லைட்ஸ் மட்டும் போட்டுதான் நமக்கு இந்த சரிங்க கண்டென்ட்டே மாதாஜி. வந்திருக்கு. சரிங்க. ஹரே சரிங்க கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி அதோட சர்வத பாணி மொழிபெயர்ப்பு பாதம் தத் வாசிச்சிருங்க எனக்கு பிரபுஜி. இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மொழிபெயர்ப்பு வாசிச்சிருங்க ஒரு தடவை. அவரது கால் அந்த கரங்கள் பரம்பொருள் எங்கும் கால்கள் கைகள் கண்கள் கால்கள் கண்கள் தலைகள் வாய்கள் காதுகளை உடையவர்.
அவர் உலகில் எல்லாவற்றையும் நிறைந்து நிற்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அல்டிமேட்டா நம்ம வந்து பரமாத்மாவை பற்றி தான் நீங்க கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாருன்றதை நம்ம புரிந்து கொள்ளலாம். 18வது ஸ்லோகம். பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் இங்கு அல்டிமேட்டா நம்மளுடைய பரமாத்மாவை பற்றி தான் நமக்கு விளக்குகின்றார். அவர் ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலும் வீற்றுள்ளார் ஷிரோதக சாயு விஷ்ணுவாக. 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं सोक्तं समासः मद्भक्त एतत् विज्ञान भावायोपपद्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல் கஷேத்திரம், அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். பகவானுடைய கிளியரா சொல்லிட்டார். தூய பக்தர்களால் மட்டுமே இவற்றை புரிந்து கொண்டு பகவானுடைய இயற்கையான கோலோக பிருந்தாவனத்தை அடைய முடியும் அப்படின்றத பாக்குறோம். 20வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரகிருதி புருஷம் சைவ வித்யா ஆதி உபாப் அபி விகாராம்ச குணாம்சம் தைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லா இதுக்குலயும் உயிருள்ள உயிரற்ற மனிதன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உயிருள்ள உயிரற்றனா அதுல எல்லாமே வந்துருது இல்லையா? சோ எல்லாவற்றிலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா இருக்கு. ஆத்மாவுடைய ரூபம் என்ன, சுபாவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டர்னல். எப்ப பகவான் வந்தாரோ அப்பவே இந்த ஆத்மா வந்திருக்கு. ஏன் அப்படின்னாக்கா நம்மளும் பகவான் கிட்ட இருந்து வந்து ஒரு துகள். சோ இந்த ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை. ஏன்னா அது வந்து எட்டர்னல், எப்போ அப்படியே இருந்துட்டுதான் இருக்கு. அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. சோ அவங்களுடைய அந்த 3 குணங்களுக்கு ஏற்றார் போல இந்த ஜட இயற்கை வந்து மாறுபடுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். 21வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. காரிய காரண கர்த்தர்த்வே ஏது பிரகிருதிர் உச்சியதே புருஷ சுக துக்கானாம் போக்ரத்வே ஏதுர் உச்சியதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. நம்ம வந்து ஏதாவது நமக்கு இது நினைச்சா நான் என்ன பண்றது, கடவுள் கொடுத்தாரு அப்படி போயிட்டு இருக்குன்னு. ஆனா அது ஏன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தூய பக்தர்கள் ஆனா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பக்தியே செய்யாதவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாழ்ற மாதிரி இருக்கும். ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது போன ஜென்மத்தோட பூர்வ பலன் வந்து அவங்க இப்ப இந்த ஜென்மத்துல வந்து அனுபவிக்கிறாங்க இல்லையா? நம்ம போன ஜென்மத்துல என்ன கர்மா பண்ணிருக்கோமோ அதோட எஃபெக்ட் வந்து நமக்கு இப்பவும் கண்டினியூ ஆகுது. அதனால என்னதான் வந்து இந்த ஜட இயற்கை தான் எனக்கு காரணம், இந்த சூழ்நிலையால நான் அப்படி மாறப்பட்டிருக்கேன் அப்படின்னாக்கா அதோட நம்மளுடைய போன ஜென்ம கர்மத்தினாலதான் இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. நமக்கு எத்தனையோ இது இருக்கு, வேலைகள் இருக்கு. இருந்தாலும் இந்த 1 மணி நேரம் நம்ம வந்து நம்ம ஜாயின் பண்ணி பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுல நிறைய சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் இருக்கீங்க, என்னை விட நிறைய ஞானம் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் நம்ம எதுக்காக இங்க ஜாயின் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தி தெரிந்து கொள்வதற்காக. சோ இதெல்லாம் நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் காரணமாகவே நம்மளுடைய விளைவுகள் இருக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. புருஷ பிரகிருதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. पुरुष प्रकृतिस्थो हि युक्ते प्रकृति जान गुणान कारणम गुणसंगो अश्य सत असत योनि जन्मसु. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதுல 4 லட்சம் மட்டுமே மனித பிறவிகள். நம்ம இந்த ஜட இயற்கையில எங்க நம்ம வந்து அட்டாச் ஆகிறோமோ அதுல நம்மளுடைய அந்த 3 குணங்களுக்கு ஏற்றார் போல நம்மளுடைய கர்மங்களை செய்து அதை நம்மளுடைய அடுத்த பிறவிக்கு நாம் அதை எடுத்து செல்கின்றோம் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. உபத்ருஷ்டான மந்தச்ச பார்த்தா போக்த மகேஸ்வர
परममेति सब युक्तो देहा अस्मिन् पुरुष परः. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण மாதாஜி, प्रभु। தேங்க்யூ மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. சோ நம்ம என்ன செயல் செய்தாலும் அதுக்கு வந்து சாங்ஷனிங் அத்தாரிட்டி கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பரமாத்மா. அதற்காக நான் தவறான ஒரு செயலை செய்துட்டேன், அவர் சொன்னார், அப்படி கிடையாது. அதற்கேற்ற பலனை நம்ம அடுத்ததுல கண்டிப்பா அனுபவிப்போம். சோ நமக்கு வந்து ஒரு ஞானம் இல்ல, நமக்கு சில விஷயங்கள் தெரியல, அதனால அது வந்து நம்ம ஒண்ணு பண்ணிட்டோம்னா அது பாவம். பகவான் வந்து பாவத்தை வந்து மன்னிச்சிடுவாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தெரிந்தே நம்ம தவறு செய்யும் போது பாத்தீங்கன்னா அது அபராதமாக மாறிவிடுகின்றது. அபராதத்திற்கு பகவான் கிட்ட மன்னிப்பே கிடையாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण य प्रभुजी. एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वदा वर्तमानो अभि न च भूयो अभिजायते। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माताजी। பிரபுஜி. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏனென்றால் நமக்கு அந்த தன்னுணர்வு இருப்பதனால், ஆத்ம ஞானம் இருப்பதனால், பகவானுடைய இந்த அவருடைய ஒரு துகள் நான், அதனால நம்ம செருக்கு இல்லாமல் ஒரு தூய பக்தி செய்வதன் மூலமாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இங்கே பிறப்பு எடுப்பதே இல்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 25வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ध्यायेनेनात्मानि पश्यन्ति केशि आत्मन आत्मन अन्यो शङ्गयेन योगेन कर्मण योगेन सापरे. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण மாதாஜி. माता। சோ 3 விதமாக நம்ம வந்து பரமாத்மாவை வந்து அறிந்து கொள்ள முடிகின்றது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து தியானம் செய்வதன் மூலமாக, யோகிகள் எப்படி ஞானிகள் எப்படி தியானம் செய்கின்றார்களோ அது போல தியானம் செய்வதன் மூலமாக, ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக, அவரை பற்றின ஞானத்தை நிறைய புத்தகங்களை படித்து, வேத சாஸ்திரங்களை படித்து அவரை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக, வேறு சிலர் பலன்களை எதிர்பாராது செயல்படுவதன் மூலமாக, பக்தி செய்வதன் மூலமாக பரமாத்மாவை நாம் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ற பார்க்கலாம். 26வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. अन्ये त्वम् एवम् अजानन्द शरुत्वान् येप्य उपासते देहभि साधि परन्द एव मृत्युर्हि परायायना ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பராயணா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அந்த ஞானம் இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட எப்படி வந்து நம்மளுடைய பரீட்சித் மகாராஜ் சுகபிரம்மத்து கிட்ட இருந்து அறிந்து கொண்டாரோ, அது போல நம்ம தேவஹூதி கபிலர் அவருடைய பகவானுடைய இன்னொரு லீலை என்ன, அவதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா கபில முனியாக அவதாரம் எடுத்திருந்தார். சோ அவருக்கு தன் தாய்க்கே வந்து அவர் வந்து சாங்கிய யோகத்தை, ஆத்ம தத்துவத்தை வந்து விளக்கினார்னு பார்த்தோம். சோ நமக்கு வந்து அந்த ஆன்மீக ஞானத்தில் வந்து ஆழ்ந்த அனுபவம் இல்லைன்னா மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டு நம் பகவானை பற்றி அறிந்து கொள்ள முயற்சிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து கேட்பதனால், அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக பிறப்பு இறப்பு என்ற இந்த கடலை நாம வந்து கடக்கின்றோம்ன்றத பார்க்கலாம். 27வது श्लोकम माताजी प्रभुजी वासिंग। हरे कृष्ण माताजी। यावत् जायते किंचित सत्वं स्थावर जंगमं क्षेत्रज्ञ संयोगात् तत् विति பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே என்பதை புரிந்து கொள். சோ நம்ம என்ன பாக்குறோமோ அது எல்லாமே செயலும் செயலின் களத்தை அறிந்தவன். அல்டிமேட்டா அவர் என்ன சொல்றார், இந்த உடலும் ஆத்மாவும் இணைந்த கலவைதான் இந்த அசையும் அசையாதவை எல்லாம். அது எப்படி புரிந்து கொள்றது? ஓகே, உயிர் அசைறதெல்லாம் நம்ம பாக்குறோம், அசையாம நிக்கிற அந்த மரம் இதெல்லாம் எப்படி பாக்குது? நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். அவங்க தேவர்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து தன்னுடைய அந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளாம இருக்கும்போது, அதாவது இப்ப நம்ம மணிக்ரீவன் நலக்ரீவன் அந்த அர்ஜுன மரம் பார்த்தோம் பாத்தீங்களா?
கிருஷ்ணருடைய லீலையில நம்ம பாக்குறோம். கிருஷ்ணர் வந்து தாமோதர லீலை பண்ணிட்டு 2 மரத்துக்கு நடுவுல போகும்போது அந்த மரம் வந்து உடைந்து அதுல இருந்து தேவர்கள் வந்து வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்ப வந்து அவங்க வந்து மதுபானம் எல்லாம் அறிந்துட்டு நாரத முனிவர் போவார். ஆனா அவங்க வந்து ஒரு ஆடையே இல்லாம அவங்க ரொம்ப அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. உடனே அதுக்கு வந்து நாரத முனிவர் வந்து நீ வந்து எப்படி ஒரு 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 தன்னுணர்வே இல்லாம இப்படி ஆடை இல்லாம இருக்கியோ அதே மாதிரி நீ மரமாவே போயிடு அப்படின்னு அவர் வந்து சாபம் கொடுத்துறார் நாரத முனி. அதற்கு வந்து விமோசனம் கிடைக்குது. இப்ப இங்க நம்ம எதற்காக இதை நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நம்ம பாக்குறோமோ அது எல்லாமே வந்து இந்த உடலும் ஆத்மாவும் கலந்த கலவை அப்படின்றத வந்து கிருஷ்ணன் சொல்றார். சோ அங்க அவங்க வந்து மரமாக நின்றிருந்தாலும் பகவானுடைய அந்த ஸ்பரிசம் பட்ட உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாப விமோச்சனம் கிடைக்குதுன்றத பார்க்கலாம். சோ நிறைய நம்ம மகாத்மியம் படிக்கும் போதும் கூட பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே அவர் அந்த பக்தர் வந்து பாராயணம் பண்ணுவார். உடனே அந்த மரம் வெடித்து அதுல இருந்து அந்த பூதம் வந்து அதாவது அந்த ஆசை கொண்ட அந்த ஆத்மா வந்து அதுல இருந்து விடுபடுதுன்னு பாக்குறோம். சோ இங்க அல்டிமேட்டா கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அசையும் அசையாத எல்லாவற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா உடலும் ஆத்மாவும் கலந்த கலவை அப்படின்றத புரிந்து கொள் அப்படிங்கிறாரு. 28வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यस्व अविनश्यतं यः पश्यति स पश्यति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். ஞானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கிட்டையும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் விலங்கு மனிதர்கள் அசையும் அசையாதது எல்லாவற்றிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவையும் பரமாத்மாவையும் யாரு புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஞானம் உள்ளவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். யோகிகள் அப்படித்தான் வந்து நடந்து கொள்கின்றார்கள் இல்லையா? 29வது ஸ்லோகம். க்ஷமம் பஷ்யானி ஹி சர்வத்ர சமவாஸ்திதம் ஈஸ்வரம் நாஹி நிஷ்யத்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம இதுல இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூசைடல் ஐடியேஷன் அதிகமாயிடுச்சு. நிறைய சூசைடல் இதெல்லாம் இருக்கு. எப்ப நம்ம எதற்காக வந்து பகவத்கீதை வந்து மேனுவல் ஆஃப் லைஃப்னு சொல்றோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி வாழ்வதற்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு உண்டான புத்தகம். சோ ஏன் அப்படி சொல்றேன்னா நம்மளுடைய அந்த ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக இந்த ஆத்மா அழிவற்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள் நம்மளுடைய கர்மா முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்மளுடைய அபோர்டு எங்க நம்மளுக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அங்க நம்ம செல்வோம். சோ இங்க பாத்தீங்கன்னா பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழ்களிலும் சமமாக விற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. எப்ப இந்த ஞானம் நமக்கு கிடைக்குதோ அப்ப நமக்கு வந்து அந்த லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்காது, அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்காது நமக்கு. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் இருக்கு. ரொம்ப கடினமாக இந்த பிறவி கிடைச்சிருக்கு. சோ அதை வந்து கரெக்டா பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தி நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்றத பார்க்கலாம். 30வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜிவாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஐவ சகர்மாணி பிரியமானானி சர்வசக யஹ பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். சோ இங்க அல்டிமேட்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஆத்மா பரமாத்மா இருக்கின்றார். சோ நம்ம செய்வதை வந்து பகவான் நம்மளுடைய அந்த முக்குணங்களின் மூலமாக நம்மளுடைய செயல்கள் இருக்கின்றது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். 33 இன்னும் ஒரு 2 ஸ்லைட் தான் இருக்கு. ஹரே கிருஷ்ண. யதா சர்வகதம் சௌஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மானோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை, அவர் தனித்து இருக்கின்றார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஆத்மா வந்து எப்படி இந்த மொத்த உலகத்துக்கும் வந்து சூரியன் வந்து ஒளி தருவது போல நம்மளுடைய உடல் இது வந்து ஜட உடல் தான், அதுக்கு எப்படி உயிரோட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா இருப்பதன் மூலமாக பரமாத்மாவும் எல்லாருக்குள்ளயும் இருக்கின்றார். அதனால பகவான் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஆஃப் அவர் பாடி கிடையாது, நம்ம தான் அவருக்குள்ள வந்து ஐக்கியம்ன்றதை பார்க்கலாம். சோ பகவான் வந்து அதோட கலப்பதில்லைன்றதை பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்கிறீங்களா யாராவது? யதா பிரகாஷா யத்யேக
கிருஷ்ணம் லோகம் இமம் ரவி கஷேத்திரம் கஷேத்ரி ததா கிருஷ்ணனம் பிரகாஷ யதி பாரதா. ஹரே This- கிருஷ்ண மாதா. ஓகே, இன்னும் ஒரு ஸ்லோகம் இருக்கு. 35 ஸ்லோகம், சாரி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். 35வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। क्षेत्र क्षेत्रज्ञोर एवं अंतरम ज्ञान चक्षुषा भूत प्रकृति मोक्षम च ये विदुर व्यांति ते परम। இந்த ஸ்லைடும் வாசிச்சிருங்க பிரபுஜி. ओम तत्सदिति श्रीमद् भगवद गीता सु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुनम संवादे क्षेत्रज्ञा योगा नाम त्रयोदशो अध्याय। हरि ओम। हरे कृष्ण माताजी। தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். யார் அந்த பரம இலக்கு? பகவான், இல்லையா? சோ இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு. இதை அனுபவிப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. நம்ம நினைச்சாலும் ஆக்சுவலா பரமாத்மாவே அனைத்திற்கும் கட்டுப்பாட்டாளர், அனுபவிப்பாளர் அப்படின்றத புரிந்து கொண்டு நம்ம இந்த ஜட இயற்கையில் பந்தப்படாமல் நம்மளுடைய கடமைகளை செய்து முக்தி பெற்று பகவானை அடையக்கூடிய வழிமுறைகளை அறிந்து அதற்கு உண்டான செயல்களை செய்யும் போது நாம் நம்முடைய இலக்கான கோலோக பிருந்தாவனத்தை அடைவோம், பகவானுக்கு சேவை செய்வதற்காக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா 13வது அத்தியாயம் 35 ஸ்லோகங்கள் இருக்கு. 6 கேள்விகள் கேட்டார் அர்ஜுனன் கிருஷ்ணரிடத்தில். இந்த கஷேத்திரம், களம் என்பது என்ன, அதை அனுபவிப்பவர் யார், இயற்கை என்றால் என்ன, இந்த என்ன ஞானம் என்பது என்ன, நம்மளுடைய இலக்கு என்ன அப்படின்றத பத்தி கேட்டார். அதற்கு பகவான் இன்னைக்கு ஆன்சர் பண்ணாங்கன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगतगुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर हरि बोल, हरि हरि बोल। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம்.